गुड मॉर्निंग स्टूडेंट्स, सो वेलकम टू प्लांट पैथोलॉजी। इन एग्रीकल्चर प्लांट पैथोलॉजी इज वन ऑफ द इम्पॉर्टेंट एंड इंटरेस्टेड सब्जेक्ट, सो ईजीएस्ट ऑल्सो। सो प्लांट पैथोलॉजी इज इम्पॉर्टेंट इन एग्रीकल्चर बिकॉज नाउडेज the four subjects in agriculture. They are all plant pathology, entomology, plant breeding and biotechnology. So without the knowledge of these four subjects, you can't tell we are plant doctors. So if you want to become a good plant doctor, then you should thoroughly study these four subjects, especially plant pathology and entomology. So நமக்கு வந்து plant pathology இல்லாமல் agriculture கிடையாது. plant pathology entomology படித்தா மட்டுமே அதில் வர டிசீஸை கண்ட்ரோல் பண்ண முடியும், ஓகேவா? So nowadays plants are suffered by lot of microorganisms and insects. So we should study about plant pathology and entomology. So in this BSc Honors Agriculture program, we have four courses in our subject. First of all, we study this fundamentals course. So next one is in fourth semester, you have PAT 202 course, Principles of Plant Disease Management, a 1+1 course. So this one is a purely research oriented course. So how to isolate the plant pathogens and how it infect the plants, and also we can learn about laboratory things or in vitro isolation of pathogens. Next two courses are related to field oriented course. So how to identify the plant disease in field level, and also the control measures of the particular diseases. So PAT 301 in fifth semester and PAT 302 in sixth semester, disease of field crops and horticulture crops. You should learn about plant pathology in interesting manner in this video lectures. First of all, we move on to the definition and history of plant pathology. So this is your first lecture. These are all the photos you see, the diseased plants and microorganisms. So first three photos are diseased plants. First one is downy mildew of grapes, you know na. Next one, citrus canker caused by bacterial disease. This one is bacterial disease. Next one is important one, tobacco mosaic virus. So first demonstrated and first discovered virus is plant virus is tobacco mosaic virus. So the grape downy mildew caused by this spore. Then bacterial canker of citrus, already you know about this virus, tobacco mosaic virus. You studied in 12th itself. So plant pathology, what is plant pathology or phytopathology? We are also called as phytopathology because phyton means plant in Greek word. So phytopathology, in Greek word, phyton means plants, pathos means disease. So and logos means discuss and knowledge about study about the particular part. So finally, plant pathology means study of infected plants or diseased plants is called as plant pathology. Okay, plant pathology is study about infected plant or diseased plants. So
in these four courses we will learn about these four objectives. So first of all, to study biotic and abiotic causes of diseases or disorders. So there are two types of diseases. First one is biotic, caused by living one, living organisms. Next one is called as disorders, especially nutrient disorders like nitrogen, phosphorus, calcium, potassium, like that. These are all the also called as deficiency. So next one is to study the mechanism of disease development by pathogens. So in this objective, we will study about how the pathogens infect the plants. So how it attached with the plant and enter into the plant cells. So next one is to study the plant pathogen interaction in relation to environment. So this is simply called as epidemiology. Epidemiology means plant and pathogen interaction in particular environment, that is favorable and unfavorable conditions of pathogens, pathogen and plant. So namak favorable condition illama endha or pathogen present a irukadu. Kulur kalathula oru sila pathogens present a irukum, hot weather vandu oru sila pathogens present a irukum. Andha maari nam vandu endha environment vandu pathogen ku ugandhada irukku apdigiradha indha objective la paakapora. In field and also control measure, different control measures. So how to identify the disease and take control measures for particular disease. So control measures, in this control measures there are lot of methods. First of all, cultural method, next physical method, biological control, next last one is chemical method. So chemical method endha oru method kai kudukalengra bodhu kadaisiya da nama chemical method ku porom, right? So can you relate this three photos? So this is nothing but iris famine, great iris famine in Ireland in 1845 due to late blight of potato. So அந்த காலத்தில் வந்து என்னென்னா மெயின் ஃபுட் இஸ் பொட்டேட்டோ. ஸோ பொட்டேட்டோ வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து லேட் பிளைட் ஆஃப் பொட்டேட்டோன்னு ஒரு டிசீஸ். ஸோ ஃபைட்டோப்தரா இன்ஃபெஸ்டன்ஸ், இட் இஸ் எ ஃபஞ்சை, ஊமைக்கோட்டா ஃபஞ்சை, சிவியர்லி இன்ஃபெக்ட் தி பொட்டேட்டோ பிளான்ஸ் அண்ட் காஸ் தி ஃபெமைன். ஸோ இந்த ஃபெமைனில் என்ன ஆச்சுன்னா, டியூ டு ஸ்டார்வேஷன் 1.2 million பீப்புள்ஸ் ஆர் it caused the death of 1.2 million peoples, and also the peoples are emigrate to another countries, nearly 1 million peoples. So this is about iris famine due to late blight of potato in 1845. Please remember the year. So next one is rice brown spot due to this disease in India. Bengal famine was occurred in fag end of Second World War, that is 1943. The year is 1943. So the most reason is brown spot of rice caused by Helminthosporium oryzae. It is also a fungal disease. So due to this, nearly 4 million people died due to this pathogen. This disease considered as more important one in India. So 1943. So next one is, what is plant disease? ஸோ பிளான் டிசீஸ்னால் என்ன அப்படின்னா, எனி மால் ஃபங்க்ஷனிங் ஆஃப் ஹோஸ்ட் செல்ஸ் அண்ட் டிஷ்யூஸ் தட் ரிசல்ட்ஸ் ஃப்ரம் கண்டினியூஸ் இரிட்டேஷன் பை அ பேத்தஜெனிக் ஏஜென்ட் ஆர் என்விரான்மெண்டல் ஃபேக்டர் தட் லீட்ஸ் டு டெவலப்மெண்ட் ஆஃப் சிம்டம்ஸ். ஸோ எவ்ரி டிசீஸ் மஸ்ட் ப்ரொடியூஸ்
சிம்டம்ஸ். ஸோ சிம்டம் இல்லாமல் எந்த ஒரு டிசீஸ் இருக்காது. நாட் லைக் தட் நமக்கு வந்து COVID-19 பார்த்தோம்னா சிம்டம் இல்லாமே வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ சில எக்ஸப்ஷனல் கேஸ் ஆஃப் சிம்டம்ஸ். சிம்பிளாக சொல்லணும்னா, எ பிளான்ட் இஸ் செட் டு பி டிசீஸ்டு வென் தேர் இஸ் எ ஹார்ம்ஃபுல் டிவியேஷன் ஃப்ரம் நார்மல் ஃபங்க்ஷன். ஸோ பிளான்டோடைய நார்மல் ஃபங்க்ஷன்லேருந்து டிவியேட் ஆச்சுன்னா தட் இஸ் கால்ட் அஸ் டிசீஸ் ஆர் ஃபங்க்ஷனிங் ஆஃப் ஃபிசியலாஜிக்கல் ப்ராசஸ் இஸ் கால்ட் அஸ் டிசீஸ். ஸோ திஸ் இஸ் டியூ டு மேபி ஏபயோட்டிக் ஆர் பயோட்டிக், ரெண்டு மூலியமாகவும் இருக்கலாம். சரியா, திஸ் இஸ் டிசீஸ். ஸோ நெக்ஸ்ட்டு பிளான்ட் பத்தாலஜி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு 1500 முன்னாடி இருந்தே ஆரம்பிக்குது. 1500 BC முன்னாடி இருந்தே ஆரம்பிக்குது. ஸோ அவர் ஆன்சியன்ட் ரிலீஜியஸ் லிட்டரேச்சர்ஸ் கிவ்ஸ் இன்ஃபர்மேஷன் ஆன் பிளான்ட் டிசீசஸ் மச் பிஃபோர் தியர் மென்ஷன் பை தி கிரீக் ஃபிலாசபர் தியோஃப்ராஸ்டஸ். ஸோ எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரிக்வேதா, அதர்வன வேதா, ஸோ அந்த நாலு வேதங்கள் இருக்கு இல்லையா, அந்த வேதத்தில் கூட நமக்கு டிசீஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. ரிக்வேதா, அதர்வன வேதா, தி அர்த்த சாஸ்திர ஆஃப் கௌட்டில்யா 321 to 186 BC, சுஸ்ருத சம்ஹிதா 200 to 500 AD, விஷ்ணு புராண் 500 AD, அக்னி புராண் 500 AD, இதிலெல்லாம் வந்து நமக்கு டிசீஸை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இன் ரோம், ரோம் கண்ட்ரி, தி பீப்புள்ஸ் ஆர் கிரியேட்டட் தி ஃபெஸ்டிவல் ரொபிகேலியா, ரொபிகேலியா அகெயின்ஸ்ட் தி டு ரெடியூஸ் தி டிசீஸ் ரஸ்ட். ஸோ ரஸ்ட் இஸ் ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் டிசீஸ் இன் பிளான்ட் பேத்தாலஜி, எஸ்பெஷலி இன் வீட் கிராப்ஸ். ஸோ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரஸ்ட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதில் இரும்பில் ரஸ்ட் பார்த்துருப்பீங்க, ஓகேவா, அயன் ரஸ்ட். லைக் தட் பிளான்ஸ் ஆல்சோ ப்ரொடியூஸ் தி ரஸ்ட் டியூ டு பேத்தோஜன் தட் இஸ் கால்ட் அஸ் பக்சினியா கிராமினிஸ். ஸோ ரிமெம்பர் ஒன் திங், யூ ஷுட் அண்டர்லைன் தி சயின்டிஃபிக் நேம்ஸ் ஆர் மென்ஷன்ட் அஸ் இட்டாலிக்ஸ், ஓகேவா. நமக்கு வந்து பிரிண்டடாக இருக்கும்போது இட்டாலிக்ஸ் ஆகும், அதே மாதிரி நீங்கள் எழுதும்போது அடியில் அண்டர்லைன் பண்ணி எழுதணும், சரியா. ஸோ பிளாக் ஆர் ஸ்டெம் ரஸ்ட் ஆஃப் வீட், யூ கேன் சி தி சிம்டம், இட் வில் ப்ரொடியூஸ் தி ரஸ்ட் பஸ்டியூல்ஸ், இன்ஃபெக்டட் போர்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் தி ரஸ்டி அப்பியரன்ஸ், துரு பிடிச்ச மாதிரி இருக்கும், ஓகேவா. திஸ் இஸ் கால்ட் அஸ் துரு நோய் இன் தமிழ், திஸ் இஸ் கால்ட் அஸ் துரு நோய். ஸோ நீங்கள் அந்த பிளான்ட் டிசீஸ் அண்ட் வந்து என்டமாலஜியில் பார்த்தீங்கன்னா தமிழ் நேம் தெரிஞ்சு வச்சுருக்கணும், அந்தந்த லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா ஒரு ஃபார்மர்கிட்ட நீங்கள் போய் ஒரு டிசீஸை பற்றி கேட்கும்போது தே வில் டெல் தி தமிழ் நேம் ஆஃப் டிசீஸ். ஸோ தமிழ் நேமில் துருநோய் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க, நீங்கள் போய் அப்போ திரு திருன்னு முழிக்கக்கூடாது இல்லையா. ஸோ யூ சுட் நோ அபவுட் தமிழ் நேம் ஆல்சோ, சரியா. ஸோ ரோமன்ஸ் கிரியேட்டட் தி ஃபெஸ்டிவல் ருபிகேலியா ஃபார் தி காட் ருபிகோ. ஸோ ருபிகோ இஸ் ஏ ரஸ்ட் காட், ரஸ்ட் காட் இஸ் கால்ட் அஸ் ருபிகோ. இன் திஸ் ஃபெஸ்டிவல் தே சாக்ரிஃபைஸ்டு தி ரெட் கலர் அனிமல்ஸ். ஸோ ரஸ்ட் ஃபெஸ்டிவல்ஸ் ரெட் கலரில் இருக்கிறதால they have to sacrifice the red color animals like red dog, red fox, etc. So this is about plant pathology or the stage of plant pathology in ancient days. So in Rigveda, classification of plant disease and germ theory of disease are mentioned. நெக்ஸ்ட்டு விக்ஸ் ஆயுர்வேதா ரிட்டன் பை சுர்பால் இஸ் இந்தியன் புக் விச் கேவ் ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ஆன் பிளான்ட் டிசீஸ். நெக்ஸ்ட் ஒன் இஸ் தி கிரீக் ஃபிலாசபர் தியோஃப்ராஸ்டஸ் வாஸ் தி ஃபஸ்ட் டு ஸ்டடி தி ரைட் அபவுட் தி டிசீஸ் ஆஃப் ட்ரீஸ் அண்ட் சீரியல்ஸ் அண்ட் லெக்யூம்ஸ். ஸோ இன் ஹிஸ் புக் என்கொயரி இன் டு பிளான்ஸ் தியோஃப்ராஸ்டஸ் ஹேஸ் ரெக்கார்டட் ஹிஸ் அப்சர்வேஷன்ஸ், இமேஜினேஷன்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ பட் தேர் இஸ் நோ எக்ஸ்பிரிமெண்டல் ஸ்டடீஸ் அபவுட் தியர் அப்சர்வேஷன்ஸ். ஸோ அங்கே எந்த ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டும் அவர் பண்ணலை, அவர் பார்த்ததை எழுதியிருக்காரு. ஸோ ஹி இஸ் தி பர்சன் தியோஃப்ராஸ்டஸ். ஸோ நெக்ஸ்ட்டு ஹி இஸ் தி பர்சன் ஆண்டன் வான் லீவன்ஹாக், ஹி இஸ் தி பர்சன் இன்வென்டட் தி மைக்ரோஸ்கோப். ஸோ ஃபஸ்ட்டு ஹி வாஸ் இன்வென்டட் மைக்ரோஸ்கோப். ஸோ வித்தவுட் திஸ் பர்சன் தெர் இஸ் நோ பிளான்ட் பேத்தாலஜி ஆர் மைக்ரோபயாலஜி எக்ஸெட்ரா. ஸோ இவர் வந்து அந்த
ஸோ மைக்ரோ ஆர்கானிஸ்ட் நம்ம நேக்கட் ஐஸால் பார்க்கியது இல்லையா, அது உங்களுக்கு தெரியும். ஸோ மைக்ரோஸ்கோப் இல்லாமல் பிளான்ட் பேத்தாலஜி மைக்ரோ பயாலஜி கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் இஸ் பிஏ மிச்சலி, ஹி இஸ் எ ஃபாதர் ஆஃப் மைக்காலஜி. ஸோ எதுக்கு சார் இவர் வந்து இப்படி சொல்கிறோம், ஃபாதர் ஆஃப் மைக்காலஜி எதுக்கு சொல்கிறோன்னா, ஹி இஸ் அன் இட்டாலியன் பொட்டானிஸ்ட் பிஏ மிச்சலி ப்ரொபோஸ்ட் தட் ஃபஞ்சை கம்ஸ் ஃப்ரம் ஸ்போர்ஸ். ஸோ ஒவ்வொரு ஃபஞ்சையும் ஸ்போர்லேருந்து, ஒரு ஸ்போர்லேருந்து தான் ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொன்னது பிஏ மிச்சலி. ஸோ வாட் இஸ் இன் பை ஸ்போர், இந்த இடத்துல நம்ம ஸ்போர்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்போர் இஸ் தி வேர்டு கம்ஸ் ஃப்ரம் ஸ்போரா, க்ரீக் வேர்டு ஸ்போரா. இட் இஸ் கால்ட் அ சீடு, சீடு வித்தவுட் எம்ப்ரியோ. ஸோ சீடு மீன்ஸ் இட் மஸ்ட் ஹாவ் எம்ப்ரியோ இல்லையா. ஸோ சீடு வித்தவுட் எம்ப்ரியோ மீன்ஸ் தட் இஸ் கால்ட் அ ஸ்போர், இஸ் எ மைன்யூட் சிம்பிள் அண்ட் பேசிக் ரிப்ரொடக்டிவ் யூனிட். ஸோ சீடு ஸ்போர் இஸ் எ ரிப்ரொடக்டிவ் யூனிட் ஆஃப் ஃபஞ்சை விச் கேப்பபிள் ஆஃப் க்ரோயிங் இன் டு நியூ இண்டிவிஜுவல். ஸோ தே ஹாவ் எபிலிட்டி டு க்ரோ இன் டு எ நியூ இண்டிவிஜுவல். ஸோ ஒரு புது வளர்கிறதுக்கான முழு இதுவும் வந்து அந்த ஸ்போருக்கு இருக்குது, சரியா. ஸ்போர்னால் ஒன்றும் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை, இங்கே இருக்கிறதுலாம் ஸ்போர். இது வந்து ரஸ்ட் ஸ்போரு, இது உங்களுக்கு வந்து டவுன் இம்யூனிட்டி ஸ்போர்னு நினைக்கிறேன், ஓகேவா. ஸோ நெக்ஸ்ட்டு இஎம் ஃப்ரைஸ், ஹீஸ் கால்டஸ் லினேயஸ் ஆஃப் மைக்காலஜி. ஸோ லினேயஸ் உங்களுக்கு தெரியும், பிளான்ஸை வந்து கிளாஸிஃபை பண்ணவர். ஸோ லைக் தட் இஎம் ஃப்ரைஸ் பப்ளிஷ்டு சிஸ்டம் ஆஃப் மைக்காலஜியம் ஃபார் நேமிங் ஃபஞ்சை. ஸோ ஃபஞ்சைக்கு நேம் கொடுக்கறதுக்காகவே இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஹி பப்ளிஷ்டு சிஸ்டம் ஆஃப் மைக்காலஜியம். ஹி வாஸ் கால்டஸ் லினேயஸ் ஆஃப் மைக்காலஜி. இஎம் ஃப்ரைஸ் ஈஸ் ஏ லினேயஸ் ஆஃப் மைக்காலஜி. ஸோ நெக்ஸ்ட்டு ஜேஜி குன், ஹீ இஸ் ஆல்சோ ஏ இம்பார்ட்டன்ட் பர்சன் இன் பிளான்ட் பேத்தாலஜி, பிகாஸ் ஹி பப்ளிஷ்டு ஃபஸ்ட் டெக்ஸ்ட் புக் இன் பிளான்ட் பேத்தாலஜி, தட் இஸ் அ டிசீஸ் ஆஃப் கல்டிவேட்டட் கிராப்ஸ், தியர் காசஸ் அண்ட் தியர் கண்ட்ரோல் இன் 1858. ஜிஜே குன். ஸோ நெக்ஸ்ட்டு ஆண்டன் டிபரி, இம்பார்ட்டன்ட் பர்சன்ட் அண்ட் ஃபாதர் ஆஃப் பிளான்ட் பேத்தாலஜி, ஃபாதர் ஆஃப் பிளான்ட் பேத்தாலஜி அண்ட் ஃபாதர் ஆஃப் மாடர்ன் பிளான்ட் பேத்தாலஜி, போத் இஸ் பிளான் பேத்தாலஜி. எதுக்காக இவர் வந்து அந்த அளவுக்கு ஃபாதர் ஆஃப் பிளான் பேத்தாலஜின்னு சொல்கிறேன்னா, ஹி எலுசிடேட் தி லைஃப் சைக்கிள் ஆஃப் ஃபைட்டோப்தரா இன்ஃபெஸ்டன்ஸ். ஸோ ஃபைட்டோப்தரா இன்ஃபெஸ்டன்ஸ்னால் உங்களுக்கு வந்து ஞாபகம் எங்கே போயிடணும், ஃபைட்டோப்தரா இன்ஃபெஸ்டன்ஸ் காசஸ் ஐரிஸ் ஃபெமைன், அதாவது வந்து ஒரு பெரிய பஞ்சத்தை வந்து அயர்லாண்டில் ப்ரொடியூஸ் பண்ணுச்சு இல்லையா. ஸோ அந்த ஃபைட்டோப்தரா இன்ஃபெஸ்டன்ஸுக்கு லைஃப் சைக்கிள் கண்டுபிடிச்சது இவர் தான், சரியா. ஆண்டன் டிபரி எலுசிடேட் தி லைஃப் சைக்கிள் ஆஃப் லேட் பிளைட் ஆஃப் பொட்டேட்டோ, ஓகேவா. லேட் பிளைட் ஆஃப் பொட்டேட்டோவுக்கு இவர் தான் லைஃப் சைக்கிள் கண்டுபிடிச்சார். ஸோ இன் திஸ் கோர்ஸ் யூ வில் லேர்ன் அபவுட் லாட் ஆஃப் லைஃப் சைக்கிள்ஸ் ஆஃப் ஃபஞ்சை, சரியா. இங்கே இருக்கிற ஃபஞ்சையோட நிறையா ஃபஞ்சைக்கு வந்து நீங்கள் லைஃப் சைக்கிள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒன் ஆஃப் தி இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் இன் அக்ரிகல்ச்சர் இஸ் பிளான்ட் பேத்தாலஜி, பிகாஸ் ஆஃப் தெர் ஆர் லாட் ஆஃப் ஸ்போர்ஸ், லாட் ஆஃப் செக்ஸுவல் அண்ட் ஏசெக்சுவல் ரிப்ரொடக்ஷன். ஸோ வந்து செக்ஸுவல் அண்ட் ஏசெக்சுவல் ரிப்ரொடக்ஷன்லாம் நிறையா இருக்கும், அதெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சரியா. ஸோ திஸ் இஸ் தி ஸ்போர் ரீசன் ஃபார் லேட் பிளைட் ஆஃப் பொட்டேட்டோ. எக்ஸ்பெரிமெண்டலி அண்ட் கண்டக்டட் பொட்டேட்டோ லேட் பிளைட் இஸ் காஸ்ட் பை திஸ் ஃபங்கஸ், இஸ் கன்சிடர் அஸ் ஃபாதர் ஆஃப் பிளான்ட் பேத்தாலஜி. ஸோ நெக்ஸ்ட் இஜே பட்லர், ஹீ இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட் பர்சன் பிகாஸ் ஹீ இஸ் எ ஃபாதர் ஆஃப் மாடர்ன் பிளான்ட் பேத்தாலஜி இன் இந்தியா. இன் இந்தியா ஹீஸ் கால்ட் அஸ் ஃபாதர் ஆஃப் மாடர்ன் பிளான்ட் பேத்தாலஜி. ஆல்சோ ஹீ இஸ் எ ஃபஸ்ட் டைரக்டர் ஆஃப் இம்பீரியல் பியூரோ ஆஃப் மைக்காலஜி, நவ் இட் இஸ் கால்ட் அஸ் இன்டர்நேஷ்னல் மைக்காலஜிக்கல் இன்ஸ்டியூட். ஸோ ஹீ இஸ் ஆல்சோ பப்ளிஷ்டு புக் ஆன் ஃபஞ்சே அண்ட் டிசீஸ் இன் பிளான்ஸ். இஜே பட்லர் ஃபாதர் ஆஃப் மாடர்ன் பிளான்ட் பேத்தாலஜி இன் இண்டியா. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் பால் நீர்காட், ஹீ இஸ் ஆல்சோ எ ஒன் ஆஃப் தி ஃபாதர் இன் பிளான்ட் பேத்தாலஜி, இஸ் கால்ட் அஸ் ஃபாதர் ஆஃப் சீடு பேத்தாலஜி, ஃபாதர் ஆஃப் சீடு பேத்தாலஜி. நெக்ஸ்ட்டு பர்சன் இஸ் ராபர்ட் ஹார்டிக், இன் 1874 ஹீ பப்ளிஷ்ட் எ புக் என்டைட்டில்டு இம்பார்ட்டன்ட் டிசீஸ் ஆஃப் ஃபாரஸ்ட்ரீஸ். ஸோ ஃபாரஸ்ட்ரீஸில் இருக்க டிசீஸை பற்றி. ஸோ ஃபாரஸ்ட்ரீஸில் டிசீஸ் வந்தால் நம்ம படிக்கக்கூடாதுன்னு எதுவும் கிடையாது, ஃபாரஸ்ட்லேயும் டிசீஸால் ஒரு ஒரு ஃபாரஸ்ட்டே அழிஞ்ச கதையெல்லாம் கூட இருக்குது, சரியா. ஸோ ஹீஸ் கால்ட் அஸ் ஃபாதர் ஆஃப் ஃபாரஸ்ட் பேத்தாலஜி, ராபர்ட் ஹார்டிக்.
So next one is M.S. Voronin. He discovered and named the pathogen that caused club root of cabbage. So one of the important disease in cabbage. Cabbage is the important disease on the club root. So name reason is the infected roots are bulged. Okay, wow. So on the root of pathing nothing in a bulge. Why? Because the mechanism is hyperplasia and hypertrophy. So on the pathogen in aguna, hypertrophy and hyperplasia mulema multiplication. Ago. So the pathogen multiplied because of hyperplasia and hypertrophy. So in the hypertrophy and hyperplasia angiradhu enna artham na appra solren seringla. So this is caused by Plasmodiaphora brassicae. It is a protozoa, seriya, protozoan disease. Idu kandupidichadukaga ivar vandu MS Voronin idu dhaan kandupidichar nu solranga. Okay, club root of cabbage caused by Plasmodiaphora brassicae. Again you should remember scientific names are in italics, or you should underline the scientific names. So next time what he's worked out life cycles of coffee rust, coffee leaf rust. So coffee leaf rust pinadi oru periya history irukku. In earlier days the social drink is coffee. So because of coffee rust the social drink is turned to tea. So ipo vandha namak social drink vandu tea illaya, adha vandha andha history maathinadhu enna nu pathina காஃபி லீஃப் ரெஸ்ட் தான். ஸோ அதுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காரு, லைஃப் சைக்கிள் கொடுத்துருக்காரு. ஹீஸ் எ ஃபாதர் ஆஃப் ட்ராபிக்கல் பிளான் பேத்தாலஜி. ஹச்எம் வார்ட் இஸ் எ ஃபாதர் ஆஃப் ட்ராபிக்கல் பிளான் பேத்தாலஜி. நெக்ஸ்ட்டு எஸ்டி கேரட், ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் பர்சன். ஈஸ் எ ஃபாதர் ஆஃப் பயாலஜிக்கல் கண்ட்ரோல். ஸோ வாட் இஸ் மீன் பை பயாலஜிக்கல் கண்ட்ரோல்? தி பேத்தஜன்ஸ் ஆர் கண்ட்ரோல்டு பை லிவிங் ஆர்கானிசம், அதர் அனதர் லிவிங் ஆர்கானிசம். ஸோ நமக்கு வந்து பயாலஜிக்கல் கண்ட்ரோல் ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு எலியை கண்ட்ரோல் பண்ணுறோம் இல்லையா, எலியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம கெமிக்கல் வைக்கிறதுக்கு பதிலாக பூனையை வளர்த்துறோம் இல்லையா. அப்போ வந்து ஒரு லிவிங் ஆர்கானிசம் இன்னொரு லிவிங் ஆர்கானிசத்தை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ பயாலஜிக்கல் கண்ட்ரோல் மீன்ஸ் ஒன் லிவிங் ஆர்கானிசம் ஆர் பேத்தோஜன் கண்ட்ரோல்டு பை அனதர் லிவிங் ஆர்கானிசம். அதை வந்து சொன்னவர் யாருன்னா ஃபாதர் ஆஃப் பிளான்ட் அண்ட் தி மேனேஜ்மெண்ட் ஆஃப் ரூட் டிசீசஸ் அண்ட் ஹீ இஸ் தி பயனியர் இன் தி ஃபீல்ட் ஆஃப் பயாலஜிக்கல் கண்ட்ரோல். So these are all the important scientists in plant pathology. Sir Alexander Fleming, already knew, you known about this person. He is the person who discovered the penicillin from Penicillium notatum, that is fungi, lay a first antibiotic. Penicillium is a first antibiotic. So next one is Hotchkiss Floor. He is the person proposed the ஜீன் ஃபார் ஜீன் தியரி. ஸோ அந்த தியரி கீழே இருக்குது, நம்ம பார்க்கலாம் அடுத்த ஸ்லைடில். தென் பிஎம்ஏ மில்லர்டட், ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் பர்சன் இன் பிளான்ட் டிசீஸ் மேனேஜ்மெண்ட், பிகாஸ் ஹீ இன்ட்ரடியூஸ் தி ஃபஸ்ட் ஃபஞ்சிசைடு, தட் இஸ் போர்டியாக்ஸ் மிக்சர் இன் பிளான்ட் பேத்தாலஜி. நெக்ஸ்ட் ஏபி ஃப்ரங்க், ஹீ இஸ் ப்ரப்போஸ்டு தி தியரி அபவுட் மைக்கோரைசல் ரிலேஷன் பிட்வீன் ஃபஞ்சை அண்டு பிளான்ட் ரூட்ஸ். சரியா, மைக்ரோரைசான் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதாவது ரூட்டுக்கும் ஃபஞ்சைக்கும் இடையில் உள்ள ரிலேஷன்ஷிப்பை சொன்னது ஏபி ஃப்ரங்க். தென் ஜேஇ வேண்டர் பிளாங்க், ஹீஸ் எ பர்சன் ஹூ டிஸ்கவர்டு தி தியரி அபவுட் வெர்டிக்கல் அண்ட் ஹரிசாண்டல் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் பற்றிலாம் நம்ம போக போக பார்க்கலாம். தென் ஓ பிரிஃபல்டு, ஹீஸ் ப்ரப்போஸ்டு தி ஆர் டிஸ்கவர்டு தி பிளான்ட் பேத்தோஜன்ஸ் கேன் we can grow the plant pathogens in artificial manner. சரி, ஒன் நாட் ஓன்லி இன் பிளான்ட்ஸ் இல்லையா, பிளான்ட்டில் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், பிளேட்டில் கூட வளர்த்துக்கலாம். பெட்ரி பிளேட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி பிளேட்டில் கூட ஒரு பேத்தோஜனை வளர்க்கலாம் அப்படின்னு சொன்னவர் இந்த ஓ பிரிஃபல்டு தான். சரியா, ஸோ நெக்ஸ்ட் மைக்காலஜி. ஸோ மைக்காலஜி இஸ் நத்திங் பட் ஸ்டடி ஆஃப் ஃபஞ்சை. ஸ்டடி ஆஃப் ஃபஞ்சை இஸ் கால்ட் அஸ் மைக்காலஜி. மைக்காலஜியில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்ப்போம். இன் 1685 டச் ஒர்க்கர் ஆண்டன் வான் லியூன்ஹாக் டெவலப் தி ஃபர்ஸ்ட் மைக்ரோஸ்கோப். ஸோ அதை ஆல்ரெடி பார்த்தோம். தென் 1729 இட்டாலியன் பாட்டனிஸ்ட் பிஏ மிச்சலி ப்ரப்போஸ்டு தி ஃபஞ்சை கம்ஸ் ஃப்ரம் ஸ்போர்ஸ். ஹீஸ் கால்ட் அஸ் ஃபாதர் ஆஃப் மைக்காலஜி. 1755 ஃப்ரெஞ்ச் பாட்டனிஸ்ட் ஸ்டில்லட் பப்ளிஷ்டு பேப்பர் ஆன் பண்ட் ஆர் ஸ்டிங்கிங் ஸ்மட். ஸோ பண்ட் இஸ் ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் டிசீஸ் இன் வீட். டிஸ்கவர்ட் பண்ட் இஸ் ஏ டிசீஸ் ஆஃப் வீட்.
Then 1807, French scientist I.B. Prevost sowed bunt of wheat is caused by fungus. So, bunt on the fungi alladhan kaasachin sonnavaru I.B. Prevost. 1821 le E.M. Fries published System of Mycologium for naming fungi. So, next in 1845, you should not forget this year, 1845 is a important year. Iris famine, great Iris famine, due to Phytophthora infestans. It is a fungi, starvation of million of people and emigration of 1.5 million peoples. Then 1858, J.G. Kuhn published first book in plant pathology. Next 1861, Anton DeBerry, he is a father of plant pathology. In 1865, also Anton DeBerry reported heterosis nature of fungi, rust, heterosis nature of rust fungi. So, one pathogen, one plant, that is called as autosis rust. One plant, two, three plants, that is heterosis rust. That is பின்னாடி நிறைய லெசன்ஸ் இருக்கு, அதில் நம்ம பார்ப்போம். ஸோ ஆண்டன் டிபரி ரிப்போர்ட்டட் தி ஹெட்ரோசியஸ் நேச்சர் ஆஃப் ரஸ்ட் ஃபஞ்சை. சரியா, தெர் ஆர் டூ டைப்ஸ் ஆஃப் ரஸ்ட் ஃபஞ்சை, ஆட்டோசியஸ் ரஸ்ட் அண்ட் ஹெட்ரோசியஸ் ரஸ்ட். அதில் ஹெட்ரோசியஸ் நேச்சர் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவர் ஆண்டன் டிபரி. ஸோ 1875 to 1912, ஓ பிரிஃபல்ட் டிஸ்கவர் தி மெத்தட்ஸ் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் கல்ச்சரிங் ஆஃப் மைக்ரோ ஆர்கானிசம். அதாவது நம்ம பிளேட்டில் கூட மைக்ரோ ஆர்கானிசத்தை வளர்க்கலாம் அப்படின்னு சொன்னவர் இவர் தான். தென் எம்எஸ் ஓரோனின், ஆல்ரெடி நோன் அபவுட் திஸ் பர்சன், டிஸ்கவர்ட் அண்ட் நேம்டு தி பேத்தஜன் தட் காஸ் கிளப் ரூட் ஆஃப் கேபேஜ். நெக்ஸ்ட் 1878, டவுனி மில்டி ஆஃப் கிரேப் வைன் வாஸ்ட் இன்ட்ரோடியூஸ்ட் இன் டு யூரோப் ஃப்ரம் அமெரிக்கா, விச் ரூயின் தி வைன் இண்டஸ்ட்ரி. ஸோ நமக்கு வந்து வைன் இண்டஸ்ட்ரி தான் பெருமளவில் வந்து யூரோப்பில் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து நாஸ்தி பண்ணது எதுன்னு பார்த்தீங்கன்னா, டவுனி மில்டி ஆஃப் கிரேப் வைன் அப்படிங்கிற ஒரு டிசீஸ், ஃபங்கல் டிசீஸ். டவுனி மில்டி ஆஃப் கிரேப் வைன் இஸ் ஏ ஃபங்கல் டிசீஸ் காஸ்ட் பை பிளாஸ்மோபாரா விட்டிகோலா. பிளாஸ்மோபாரா விட்டிகோலா ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டண்ட் ஹிஸ்டாரிக்கல் டிசீஸ் இன் யூரோப். ஸோ இன் 1818, ஹச்எம் வார்ட் ஒர்க் அவுட் தி லைஃப் சைக்கிள் ஆஃப் காஃபி லீஃப் ரஸ்ட், ஹீஸ் ஃபாதர் ஆஃப் டிராபிக்கல் பிளான்ட் பேத்தாலஜி. அண்ட் 1885 பிஎம்ஏ மில்லர்டட் ஆக்சிடென்ட்லி டிஸ்கவர் தி போர்டியாக்ஸ் மிக்சர். ஸோ நெக்ஸ்ட் இன் 1918, இஜே பட்லர் பப்ளிஷ்ட் புக் ஆன் ஃபஞ்சை அண்ட் டிசீஸ் இன் பிளான்ஸ். இது ஆல்ரெடி உங்களுக்கு பார்த்தது. தென் சார் அலெக்சாண்டர் ஃப்ளம்மிங் ஐசோலேட்டட் தி ஆன்டிபயோட்டிக், ஃபர்ஸ்ட் ஆன்டிபயோட்டிக் பெனிசிலின் ஃப்ரம் பெனிசிலியம் நோட்டேட்டம், பெனிசிலியம் நோட்டேட்டம். தென் டபிள்யூஹெச் டிஸ்டேல் அண்ட் ஐ வில்லியம்ஸ் ஸ்டடிடு தி ஆர்கானிக் ஃபஞ்சிசைட்ஸ், ஸோ பை டிஸ்கவரிங் அல்கைல் டைத்தையோ கார்பமேட்ஸ். ஸோ இதை பற்றி நம்ம பின்னாடி நிறைய படிப்போம். தென் ஹச்ஹெச் ஃப்ளோர் டெவலப்டு ஜீன் ஃபார் ஜீன் ஹைபோதிசிஸ் இன் ஃப்ளாக்ஸ் ரஸ்ட். ஸோ ஃப்ளாக்ஸுங்கிறது ஒரு கிராப்பு அக்ரிகல்ச்சரில். ஸோ வாட் இஸ் ஜீன் ஃபார் ஜீன் தியரி? ஃபார் எவ்ரி ஜீன் ஃபார் ரெசிஸ்டன்ஸ் இன் தி ஹோஸ்ட், தேர் இஸ் எ கரஸ்பாண்டிங் ஜீன் ஃபார் பேத்தோஜெனிஸ்டி இன் தி பேராசைட் ஆர் பேத்தோஜன். ஸோ இன் திஸ் பேத்தோஜெனிஸ்டி மீன்ஸ் தி எபிலிட்டி ஆஃப் பேராசைட் ஆர் பேத்தோஜன் டு காஸ் டிசீஸ். ஒரு பேத்தோஜனுடைய நோய் உண்டாக்கும் திறன் இஸ் கால்ட் அஸ் பேத்தோஜெனிசிட்டி. பேத்தோஜெனிசிட்டி இஸ் கால்ட் அஸ் தி எபிலிட்டி ஆஃப் பேத்தோஜன் டு காஸ் தி டிசீஸ். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்லேயும் ரெசிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு ஈக்குவலான பேத்தோஜெனிக் ஜீன் அந்த பேத்தோஜனில் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். தட் இஸ் ஈஸியாக நீ புரிஞ்சுக்கணும்னா, நியூட்டன்ஸ் தேர்ட் லா. ஸோ ஒவ்வொரு விசைக்கும் எதிர்விசை உண்டு அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு பிளான்ட்டில் இருக்கிற ரெசிஸ்டன்ஸுக்கும் ஒவ்வொரு பேத்தோஜன் தான் காரணமாக இருக்கும். தட் இஸ் ஜீன் ஃபார் ஜீன் தியரி. ஸோ நெக்ஸ்ட் 1943 கிரேட் பெங்கால் ஃபமைன் டியூ டு ஹெல்மிந்தோஸ்போரியம் மொரைஸே, இங்கே மறைஞ்சிருக்கு கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ ஃபேக் எண்ட் ஆஃப் செகண்ட் வேர்ல்டு வாரில் கிரேட் பெங்கால் ஃபமைன் காஸ்ட் பை ஹெல்மிந்தோஸ்போரியம் மொரைஸே, தட் இஸ் ப்ரௌன் ஸ்பாட் ஆஃப் ரைஸ். ஸோ 1948 பிபி முன்கர் இனிஷியேட்டட் இந்தியன் ஃபைட்டோபேத்தாலஜிக்கல் சொசைட்டி வித் இட்ஸ் ஜேர்னல் இந்தியன் ஃபைட்டோபேத்தாலஜி. நெக்ஸ்ட் 1951 to 1957, இஏ காமேன் வாஸ் ஒன் ஆஃப் தி ஃபஸ்ட் டு இன்வெஸ்டிகேட் தி ஃபிசியாலஜி ஆஃப் தி வில்ஸ் காஸ்ட் பை ஃபிசேரியம். ஸோ ஃபிசேரியத்துடைய ஃபிசியாலஜி பற்றி இன்வெஸ்டிகேட் அபவுட் வில்ட் டிசீஸ் காஸ்ட் பை ஃபிசேரியம். Although
discovered the involvement of toxins in wilt disease. So disease la vandu wilt toxins irukku, toxin produce pannudhu, and fungi vandu toxin produce pannudhu abingiradha discover pannavaru E.A. Garman. So 1963 J.E. Van der Plank found out the vertical and horizontal type of resistance in crop plants. In 1966 Vance Kemmerling and Marcel Kulka were the first to find out systemic fungicides. So there are two types of fungicides, contact and systemic. So contact means only act on particular place, endrathula spray pandromo anga mattum seyalpadum. Idhuve systemic means remote in the sense, so from one place to it will spread from one place to another place in plants. So ஒரு பிளேஸில் அப்ளை பண்ணால் போதும், அதுவே மொத்த பிளான்ட்டுக்கும் என்ன கொடுத்துரும், கண்ட்ரோலை கொடுத்துரும். தட் இஸ் சிஸ்டமிக் ஃபங்கிசைடு. தென் 1970 எஸ்டி கேரட் இன்வெஸ்டிகேட்டட் தி மேனேஜ்மெண்ட் ஆஃப் ரூட் டிசீசஸ் அண்ட் ஹீ இஸ் தி பயனியர் இன் தி ஃபீல்ட் ஆஃப் பயாலஜிக்கல் கண்ட்ரோல். தென் 1970 படிச்சிட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வி மூவ் ஆன் டு தி பேக்டீரியாலஜி. ஸோ பேக்டீரியாலஜிக்குள்ளே போகிறோம். பேக்டீரியாலஜி மீன்ஸ் ஸ்டடி ஆஃப் பேக்டீரியா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இஎஃப் ஸ்மித், இஎஃப் ஸ்மித் இஸ் ஏ ஃபாதர் ஆஃப் பைட்டோ பேக்டீரியாலஜி. ஸோ பிளான்ட் பேக்டீரியாலஜிக்கு தெர் ஆர் டூ பேக்டீரியாலஜி, ஒன் வந்து ஹியூமன் பேக்டீரியாலஜி, செகண்ட் ஒன் இஸ் பைட்டோ பேக்டீரியாலஜி. ஸோ ஃபாதர் ஆஃப் பைட்டோ பேக்டீரியாலஜி இஸ் இஎஃப் ஸ்மித். நெக்ஸ்ட்டு எஸ்ஏ வேக்ஸ்மேன், ஹீ டிஸ்கவர் தி ஃபஸ்ட்டு பேக்டீரியல் ஆன்டிபயாட்டிக், தட் இஸ் ஸ்ட்ரிப்டோமைசின், ஃப்ரம் ஸ்ட்ரிப்டோமைசிஸ். சரியா, ஸ்ட்ரிப்டோமைசின் கண்டுபிடிச்சவர் இவர் தான். நெக்ஸ்ட்டு ராபர்ட் கோச். ஸோ ராபர்ட் கோச் டிஸ்ப்ரூவ்ட் தி ஸ்பான்டேனியஸ் ஜென்ரேஷன் அண்டு ப்ரப்போஸ் தி ஜெர்ம் தியரி. ஸோ ஸ்பான்டேனியஸ் ஜென்ரேஷன் அப்படின்னா தன்னிச்சை, ஸ்பான்டேனியஸ்னா டைரக்ட் மீனிங் பார்த்தீங்கன்னா தன்னிச்சைன்னு அர்த்தம். ஸோ இன் இயர்லியர் டேஸ் அவர் ஆன்சியன்ஸ் பிலீவ்ட் தட் தி டிசீஸ் ஆர் occurred naturally or without any force or without any microorganism. Robert Koch and Pasteur disproved that spontaneous generation, அதாவது disease வந்து தானாக வளரல. அதாவது அவங்க என்ன நினச்சாங்கன்னா டிசீஸ் ஆர் லைக் செனசன்ஸ். ஸோ லீஃப் எப்படி வயசாகுதோ அந்த மாதிரி டிசீஸ் வர்றதோ ஒரு நேச்சுரல் திங் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ தே பிலீவ்ட் தட் லிவிங் ஆர்கானிசம்ஸ் கம்ஸ் ஃப்ரம் நான் லிவிங் ஆர்கானிசம்ஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு மீட்டோ ஒரு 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 மீட் பீஸை வந்து ஒரு இடத்துல வச்சிங்கன்னா அந்த இடத்துல எந்த ஒரு காரணமும் இல்லாமல் டிசீஸ் ஃபார்ம் ஆகும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அதை வந்து உடச்சி ராபர்ட் கோச் ப்ரப்போஸ்டு தட் ஜெர்ம் தியரி. ஸோ ஆல் தி டிசீஸ் இன்ஃபெக்டட் பை ஆர் காஸ்டு பை ஒன் மைக்ரோ ஆர்கானிசம். ஸோ நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு ஜெர்ம்ஸ் அங்கே ப்ரெசென்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னது ராபர்ட் கோச். ஸோ ஹி ப்ரப்போஸ் தி ஜெர்ம் தியரி, ஈச் அண்ட் எவ்ரி டிசீஸ் காஸ்டு பை ஒன் மைக்ரோ ஆர்கானிசம். ஸோ டிஜே புரில், நெக்ஸ்ட் பர்சன் இஸ் டிஜே புரில், ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டண்ட் பர்சன். ஹீ டிஸ்கவர்டு தி ஃபஸ்ட்டு பிளான்ட் பேக்டீரியல் டிசீஸ், தட் இஸ் ஆப்பிள் ஃபயர் பிளைட், ஃபயர் பிளைட் ஆஃப் ஆப்பிள் காஸ்டு பை எர்வினியா அமைலோ ஓரா. ஸோ அதை பற்றி பார்ப்போம். ஸோ பிளான்ட் பேக்டீரியாலஜி, ஆண்டன் வான் லியூன்ஹாக் ஃபஸ்ட் அப்சர்வ்டு அண்டு 1876 ராபர்ட் கோச் ஆஃப் ஜெம் டிஸ்கிரைப்டு தி தியரி கால்டு கோச் பாஸ்டுலேட்ஸ். ஸோ ஒரு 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 நாலு தியரி சொல்லியிருக்காரு, அதை பற்றியும் பார்ப்போம். ஹி எஸ்டாப்ளிஷ் தி பிரின்சிபல்ஸ் ஆஃப் பியூர் கல்ச்சர் டெக்னிக். ஸோ ஹவு டு ஐசோலேட் தி பேக்டீரியா அப்படிங்கிறதே இவர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு 1876 ராபர்ட் கோச் அண்ட் பாஸ்டியூர் டிஸ்ப்ரூவ்ட் தி தியரி ஆஃப் ஸ்பான்டேனியஸ் ஜென்ரேஷன். நல்லா பார்த்துக்கோங்க, ஸ்பான்டேனியஸ் ஜென்ரேஷன் ஆஃப் டிசீசஸ் அண்ட் ப்ரப்போஸ்டு ஜெர்ம் தியரி ஆஃப் இன் ரிலேஷன் டு டிசீஸ் ஆஃப் மேன் அண்ட் அனிமல். ஓகேவா? பிளான்ட்லேயும் இவங்க தான் கொடுத்தாங்க. ஸோ 1882 அமெரிக்கன் பிளான் பேத்தாலஜிஸ்ட் டிஜே புரில் கன்ஃபர்ம்ட் தட் ஃபயர் பிளைட் ஆஃப் ஆப்பிள் அண்ட் பியர் வாஸ் காஸ்ட் பை பேக்டீரியம் நவ் நவுனஸ் எர்வினியா அமைலோவரா. ஸோ அப்போ வந்து பேர் வைக்கல, பேக்டீரியான்னு மட்டும் காமனாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து எர்வினியா அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ 1901-1920 இஎஃப் ஸ்மித் ஆஃப் யுஎஸ்ஏ கேவ் தி ஃபைனல் ப்ரூஃப் தட் பேக்டீரியா குட் பி இன்ஸ்டன்ட் ஆஃப் பிளான்ட் டிசீஸ். ஹீஸ் கால்ட் அஸ் ஃபாதர் ஆஃப் பைட்டோ பேக்டீரியாலஜி. ஸோ பேக்டீரியா தான் ஒரு
bacteria also cause the plant diseases அப்படிங்கறத சொன்னவர் 1952 ல ஜே லெடர்பர்க் காயின் தி டேர்ம் பிளாஸ்மிட் ஸோ பிளாஸ்மிட்ங்கிற ஒரு வார்த்தையை உருவாக்குனவர் தென் எஸ் ஏ வேக்ஸ்மேன் வோன் நோபல் பிரைஸ் ஃபார் தி டிஸ்கவரி ஆஃப் ஸ்ட்ரெப்டோமைசின் 1962 ஹச் ஸ்டோல் டிஸ்கவர்ட் டெலோபிரியோஸ் டெலோபிரியோஸ் ஆர் கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா ஸோ தெர் ஆர் டூ டைப்ஸ் ஆஃப் பாக்டீரியா கிராம் நெகட்டிவ் அண்ட் கிராம் பாசிட்டிவ் ஸோ டெலோபிரியோஸ் ஆர் கிராம் நெகட்டிவ் பாக்டீரியாஸ் ஸோ 1980 டிடபிள்யூ டை எட் ஆல் இன்ட்ரடியூஸ் தி பேத்தவார் இன் தி டாக்ஸானமி ஆஃப் பிளான் பேத்தோஜெனிக் பாக்டீரியா ஸோ பேத்தவாருங்கிற ஒரு வேர்டு இன்ஸ்டெட் ஆஃப் ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா ஸ்பீசிஸ் ஸ்ட்ரெயின் ரேஸ் இந்த மாதிரி பேத்தவார் இஸ் ஆல்சோ ஏ ஒன் ஆஃப் தி வேர்ட் இன் பிளான்ட் பேக்டீரியாலஜி ஸோ கோச் பாஸ்ட்லேட்ஸ் ராபர்ட் கோச் 1843 டு 1910 வாஸ் தி ஃபஸ்ட் டு ப்ரூவ் இன் 1876 தட் தி அனிமல் டிசீஸ் ஆந்த்ராக்சிஸ் இன்சைட்டட் பை எ பேக்டீரியம் பேஸ்லெஸ் ஆந்த்ராசிஸ் அதாவது வந்து டிசீஸ் வந்து ஒரு பேக்டீரியாவால் ஏற்படுது அப்படின்னு சொன்னவர் ராபர்ட் கோச் 1882 கோச் அனௌன்ஸ்டு பிளேட் மெத்தட் ஆஃப் ஐசோலேட்டிங் பாக்டீரியா பை தி யூஸ் ஆஃப் ஜெலட்டின் அஸ் ஏ லிக்யூஃபைபிள் சாலிட் மீடியம் ஸோ ஒரு மீடியத்தை வந்து சுட வச்சோம்னா லிக்யூட் ஆகும் இது இதுவேனால சாலிடாகவும் இருக்கிற மாதிரி மீடியத்தை கண்டுபிடிச்சார் வித் தி யூஸ் ஆஃப் ஜெலட்டின் ஜெலட்டினை வந்து நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா ஜெலட்டின் வில் மெல்ட் அட் தி டைம் ஆஃப் என்னது கொதிக்க வைக்கும்போது இதுவே நம்ம வந்து நார்மல் டைமில் சாலிடாக இருக்கும் சரியா ஹி வாஸ் அவார்டட் நோபல் ப்ரைஸ் இன் 1905 ஃபார் கோச் பாஸ்ட்லேட்ஸ் அண்ட் ஆல்சோ ஃபார் ஹிஸ் ஜெர்ம் தியரி ராபர்ட் கோச் புட் ஃபார் தி ஃபேமஸ் கோச் பாஸ்ட்லேட்ஸ் ஃபார் ப்ரூவிங் தட் எ பர்டிகுலர் ஆர்கானிசம் இஸ் தி காஸ் ஃபார் எ பர்டிகுலர் டிசீஸ் ஸோ ஒரு டிசீஸ் ஒரு பர்டிகுலர் ஆர்கானிசத்தால் தான் காசு ஆகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு தியரி கொடுத்துருக்காரு அதை நம்ம பார்ப்போம் ஃபஸ்ட் தி சஸ்பெக்டட் காசல் ஆர்கானிசம் மஸ்ட் பி ஃபவுண்டு அசோசியேட்டட் வித் தி டிசீஸ் இன் தி பிளான்ஸ் ஸோ ஒரு டிசீஸ் காசு ஆகுதுன்னா அந்த டிசீஸ் இருக்கிற இடத்துலேருந்து நம்ம என்ன பண்ண முடியும் அந்த பேத்தோஜனை ஐசோலேட் பண்ண முடியும் இல்லையா அந்த பேத்தோஜன் அந்த இடத்துல ப்ரெசென்ட் ஆகிருக்கணும் நெக்ஸ்ட் இட் மஸ்ட் பி ஐசோலேட்டட் அண்ட் க்ரோன் இன் பியூர் கல்ச்சர் ஆன் நியூட்ரியன் மீடியா ஸோ ஒரு ஒரு பேத்தோஜனை நம்ம லேப் லெவலில் இன்விட்ரோ கண்டிஷனில் இட் மஸ்ட் பி ஐசோலேட்டட் இன் இன்விட்ரோ இன்விட்ரோ மீன்ஸ் யூஸ்டு ரிப்ரொடியூஸ்டு ஸோ அந்த லேப் லெவலில் வளர்த்த ஆர்டிஃபிஷியலி க்ரோன் பேத்தோஜன்ஸ் ஆர் பேத்தோஜன்ஸ் மஸ்ட் ப்ரொடியூஸ் ஆர் இன்ஃபெக்ட் அனதர் ஹெல்த்தி பிளான்ட் இன் சேம் வே சரியா ஆர் இட் மஸ்ட் பி ப்ரொடியூஸ் சேம் சிம்டம்ஸ் அஸ் லைக் அஸ் என்ன மாதிரி ஃபஸ்ட் நம்ம எங்கேருந்து எடுத்தோமோ அதே சிம்டம்ஸ் இருக்கணும் சரியா பவுடர் மில்டியிலிருந்து ஃபார் எக்ஸாம்பிள் லேட் பிளைட்னு வச்சுக்கோம் லேட் பிளைட்லேருந்து நம்ம ஒரு பேத்தஜன் எடுக்கிறோம்னா அந்த பேத்தஜன் திரும்பி ஒரு ஹெல்த்தி பிளான்ட்டில் இன்ஃபெக்ட் பண்ணால் திரும்பி நமக்கு லேட் பிளைட்டே கொடுக்கணும் இல்லையா அப்போ தான் நம்ம அந்த பேத்தஜன் வந்து லேட் பிளைட்டை காஸ் பண்ணுதுன்னு சொல்ல முடியும் இல்லையா தி சேம் ஆர்கானிசம் மஸ்ட் பி ரீஐசோலேட்டட் இன் பியூர் கல்ச்சர் ஃப்ரம் எக்ஸ்பிரிமெண்டலி இன்ஃபெக்டட் பிளான்ட் ஸோ அந்த எக்ஸ்பிரிமெண்டலி இன்ஃபெக்டட் பிளான்ட்லேருந்து நம்ம ஒரு பேத்தஜன் ஐசோலேட் பண்ணும்போது திரும்பி நமக்கு அதே சேம் பேத்தஜனே வரணும் இல்லையா ஸோ இந்த ஃபோர் தியரி வந்து நீங்கள் ப்ளஸ் டூலேயே படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக இங்கே வந்து நம்ம பண்ணி பார்க்கலாம் பிளான்ட் பேத்தாலஜி லேபில் நம்ம பண்ணி பார்க்கலாம் ஓகேவா ஸோ நெக்ஸ்ட் வி ஹவ் டு என்டர் இன் டு தி வைரலஜி பிளான்ட் வைரலஜி ஸ்டடி அபவுட் வைரஸ் ஸோ வைரஸ் இஸ் ஏ மீ This is Adolf Meyer, he worked in tobacco mosaic virus le work pannaru then Dmitry Ivanovsky discovered that tobacco mosaic virus could pass through bacteriological filter so bacteria vandu filter panni edukkuradhukku namakku oru filter irukku seriya so oru water la vandu namakku ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டரில் பேக்டீரியா இருக்குன்னு வச்சுக்கோங்க அந்த பேக்டீரியாவை எப்படி நீங்கள் ஃபில்டர் பண்ணுவீங்க த்ரூ பேக்டீரியாலஜிக்கல் ஃபில்டர் அப்போ வந்து அந்த பேக்டீரியாலஜிக்கல் ஃபில்டர் வந்து என்ன எப்படி இருக்குன்னா பேக்டீரியாவோட சைஸுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் ஸோ டொபாக்கோ மொசைக் வைரஸ் குட் பாஸ்டு த்ரூ பேக்டீரியாலஜிக்கல் ஃபில்டர் தட் மீன்ஸ் டொபாக்கோ மொசைக் வைரஸ் இஸ் ஸ்மாலர் தென் பேக்டீரியா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டார் அப்போ வந்து அது பேக்டீரியாவோட சின்ன மைக்ரோ ஆர்கானிசம்
வைரஸ் இஸ் ஸ்மாலர் தென் பாக்டீரியா அப்படிங்கிறது கண்டுபிடிச்சவர் டிமிட்ரி இவனோஸ்கி. தென் எம்டபிள்யூ பெய்ஜிரிங், பெய்ஜிரிங் என்ன பண்ணார்னா ஹி ப்ரொபோஸ்டு தட் வைரஸ் இஸ் நாட் எ மைக்ரோ ஆர்கானிசம். ஸோ இவர் தான் என்ன சொன்னார்னா வைரஸ் மைக்ரோ ஆர்கானிசம் இல்லை, இட் இஸ் கண்டேஜியம் விவம் ஃப்ளூயிடம் அப்படி. கண்டேஜியம் விவம் ஃப்ளூயிடம், ஃப்ளூயிடம் மீன்ஸ் இன்ஃபெக்சியஸ் இன்ஃபெக்சியஸ் பிளான்ட் என்னது லிக்யூடு. ஸோ அதாவது வந்து பேத்தோஜன் லிக்யூடு, இன்ஃபெக்சியஸ் லிக்யூட்னு சொன்னார் சரியா. வைரஸ் இஸ் நாட் ஏ மைக்ரோ ஆர்கானிசம், இட் இஸ் ஏ லிக்யூட் விச் கேன் இன்ஃபெக்ட் தி பிளான்ட்ஸ் அப்படின்னு சொன்னார் சரியா. நெக்ஸ்ட்டு சாரி, இங்கே வந்து ஸ்டான்லி ஃபோட்டோ இருந்திருக்கணும், இங்கே ரோஸ் ஃபோட்டோ வந்துருச்சு சரியா. ஸோ டபிள்யூஎம் ஸ்டான்லி ஹூ கிறிஸ்டலைஸ் தி வைரஸ். ஸோ வைரஸ் வந்து கிறிஸ்டலைஸ் பண்ணி ஒரு டப்பாக்குலர் அடைச்சிடலாம், ஒரு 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 வைரஸ் வந்து கிறிஸ்டலைஸ் பண்ணி பவுட்ரு மாதிரி டப்பாக்குலர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோரு டபிள்யூஎம் ஸ்டான்லி. ஃபார் தட் ஹீ ஓன் தி நோபல் ப்ரைஸ். ஸோ டிஓ டைனர் ஹீ டிஸ்கவர் தி வைராய்டு. வைராய்டு இஸ் நத்திங் பட் நேக்டு வைரஸ். ஸோ வைரஸ் மீன்ஸ் நியூக்ளிக் ஆசிட் என்கோட்டட் ஆர் கோட்டட் பை கேப்சிட் ஆர் ப்ரோட்டீன் இல்லையா. ஒரு நியூக்ளிக் ஆசிட் ப்ரோட்டீன் கோட்டால் சுற்றி இருந்துச்சுன்னா தட் இஸ் வைரஸ் அப்படின்னு தெரியும் இல்லையா. செல்வால் இருந்துச்சுன்னா தட் இஸ் வைரஸ். வித்தவுட் ப்ரோட்டீன் கோட் மீன்ஸ் தட் இஸ் வைராய்டு. ஒன்லி ஆர்என்ஏவோ இல்லை டிஎன்ஏவோ மட்டும் இருந்துச்சுன்னா வித்தவுட் எனி கோட் ப்ரோட்டீன்ஸ் ஆர் செல்வால் மீன்ஸ் தட் இஸ் கால்ட் அஸ் வைரஸ். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா வைரஸ் கண்டெய்ன்ஸ் எய்தர் டிஎன்ஏ ஆர் ஆர்என்ஏ, நாட் போத் டிஎன்ஏ ஆர் ஆர்என்ஏ சரியா. டிஎன்ஏ ஆர்என்ஏ ரெண்டும் ஒன்றா இருக்காது, ஏதோ ஒன்று சிங்கிளாக இருக்கும் சரியா. பிளான்ட் வைரலஜி 1886 அடால்ஃப் மேயர் டிஸ்கிரைப்டு டிசீஸ் ஆஃப் டொபாக்கோ கால்டு மொசைக் கிரான்கைட். டொபாக்கோ மொசைக் வைரஸ் இஸ் சாப் டிரான்ஸ்மிசபிள். ஸோ சாப் டிரான்ஸ்மிசபிள் வைரஸ் இஸ் சாப் டிரான்ஸ்மிசபிள் லைக் ஹெச்ஐவி இல்லையா. ஹெச்ஐவி இஸ் சாப் டிரான்ஸ்மிசபிள், அதே மாதிரி இதுவும் சாப் டிரான்ஸ்மிசபிள். கண்டுபிடிச்சவர் யார்னா அடால்ஃப் மேயர். 1892 டிமிட்ரி இவனோஸ்கி டெமான்ஸ்ட்ரேட்டட் தட் தி காஸ்ட் ஏஜென்ட் ஆஃப் டொபாக்கோ மொசைக் குட் பாஸ் த்ரூ பாக்டீரியல் ஃபில்டர் ஓகேவா. தென் இஎஃப் ஸ்மித் ஆஃப் யுஎஸ்ஏ சோடு எ பீச் எல்லோ வாஸ் எ கண்டேஜியஸ் டிசீஸ். ஸோ பீச் எல்லோஸுங்கிறது வந்து ஒரு வைரல் டிசீஸ் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சார். தென் எம்டபிள்யூ பெய்ஜிரிங் ஹி இஸ் எ ஃபாதர் ஆஃப் பிளான்ட் வைரலஜி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஆஃப் மைக்காலஜி என்னென்னு பார்த்தீங்க முன்னாடி. நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஆஃப் பாக்டீரியாலஜி இஎஃப் ஸ்மித்து. தென் ஃபாதர் ஆஃப் வைராலஜி பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஆஃப் பாக்டீரியாலஜி ஆண்டான் டீபெரி. இதெல்லாம் மறக்கக்கூடாது எதுவுமே. எ டச் மைக்ரோபயாலஜிஸ்ட் அண்ட் எ வைராலஜிஸ்ட் ப்ரூவ்டு தட் வைரஸ் இன்சைட்டிங் டொபாக்கோ மொசைக் இஸ் நாட் எ மைக்ரோ ஆர்கானிசம். ஸோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு இது சொன்னார் இவர், மைக்ரோ ஆர்கானிசம் கிடையாது. ஹி பிலீவ்டு இட் டு பி கண்டேஜியம் விவம் ஃப்ளூயிடம், இட் இஸ் எ இன்ஃபெக்சியஸ் லிவிங் ஃப்ளூயிட். ஸோ உயிருள்ள ஒரு லிக்யூடாக தான் அதை பார்த்தார், ஃப்ளூயிடாக தான் பார்த்தார் ஓகேவா. தென் 1935 டபிள்யூஎம் ஸ்டான்லி ப்ரூவ்டு தட் வைரஸஸ் கேன் பி கிறிஸ்டலைஸ்டு. ஸோ வைரஸ் வந்து கிறிஸ்டலைஸ் பண்ணி ஒரு டப்பாக்குலர் அடைச்சிடலாம் அப்படின்னாரு. ஹி காட் நோபல் ப்ரைஸ் இன் 1946. தென் 1936 எஃப்சி போர்டன் அண்ட் என் டபிள்யூ பைரி ஃபவுண்ட் தட் தி கிறிஸ்டலின் நேச்சர் ஆஃப் தி வைரஸ் கண்டென்ஸ் நியூக்ளிக் ஆசிட் அண்ட் ப்ரோட்டீன். ஸோ வைரஸில் நியூக்ளிக் ஆசிடும் ப்ரோட்டீன் இருக்கிறத இவர் தான் கண்டுபிடிச்சார். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு சயின்டிஸ்ட் இருக்காங்க, அதெல்லாம் படிச்சு பாருங்க, நான் உங்களுக்கு மெட்டீரியல் ஆட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் டிஓ டைனர் டிஸ்கவர்டு வைராய்ட்ஸ் விச் ஒன்லி கன்சிஸ்ட் ஆஃப் நியூக்ளிக் ஆசிட்ஸ். ஸோ தேர் இஸ் நோ ப்ரோட்டீன் கோ ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஃபைட்டோப்ளாஸ்மா. ஃபைட்டோப்ளாஸ்மா இஸ் ஆல்சோ கால்ட் அஸ் மைக்கோப்ளாஸ்மா லைக் ஆர்கானிசம், எம்எல்ஓன்னு சொல்லுவாங்க. மைக்கோப்ளாஸ்மா லைக் ஆர்கானிசம் இட் இஸ் ஆல்சோ வால்லெஸ் பாக்டீரியா சரியா. பாக்டீரியானா நமக்கு வாலும் மெம்ரீனும் இருக்கும். இதில் வந்து ஃபைட்டோப்ளாஸ்மா ஒன்லி கண்டெய்ன்ஸ் மெம்ரீன் வித்தவுட் செல் வால் சரியா. 1967 டோ எட்டால் அண்ட் இசி எட்டால் தி ஜாப்பனீஸ் சயின்டிஸ்ட் ஃபவுண்ட் தி மைக்கோப்ளாஸ்மா லைக் ஆர்கானிசம்ஸ் தட் இஸ் ஃபைட்டோப்ளாஸ்மா ரெஸ்பான்சிபிள் ஃபார் தி டிசீஸ் ஆஃப் தி எல்லோ டைப் டிசீசஸ். ஸோ ஃபைட்டோப்ளாஸ்மா விச் காஸ் தி எல்லோ டிசீசஸ் மெயின்லி ப்ரொடியூஸ் தி எல்லோ சிம்டம்ஸ். ஸோ பிளான்ட்டுடைய
கலர் வந்து எல்லோ கலரில் மாறும். ஸோ டோய் அப்சர்வ்ட் தட் எம்எல்ஓஸ் ஆர் கான்ஸ்டன்ட்லி ப்ரெசென்ட் இன் ஃப்ளோயம் வைல் இசி அப்சர்வ்டு எம்எல்ஓஸ் டெம்பரரிலி டிஸப்பியர்டு வென் தி பிளான்ஸ் ஆர் ட்ரீட்டட் வித் டெட்ராசைக்ளின் ஆன்டிபயோட்டிக்ஸ். ஸோ தட் மீன்ஸ் வி கேன் யூஸ் டெட்ராசைக்ளின் அஸ் எ கண்ட்ரோல் மெஷர் ஃபார் ஃபைட்டோபிளாஸ்மா டெம்பரரிலி, சரியா? அதை சொன்னார். அதேமாதிரி டோய் என்ன சொன்னார்னா, ஃபைட்டோபிளாஸ்மா மோஸ்ட்லி கான்ஸ்டன்ட்லி ப்ரெசென்ட் இன் ஃப்ளோயம் செல்ஸ் அப்படின்னு சொன்னார், சரியா? ஸோ தென் ஸ்பைரோபிளாஸ்மா இஸ் எ ஸ்பைரல் ஷேப்டு பாக்டீரியா. 1979 டேவிஸ் எட் ஆல் அப்சர்வ் தட் எ மொட்டைல் ஹெலிகல் டிசீஸ். ஸோ கான்ஸ்டன்ட் டிசீஸ் காஸ்ட் பை ஸ்பைரோபிளாஸ்மா, இட் வில் காஸ்ட் ஸ்டன்டிங் சிம்டம், ஓகேவா? தென் எஃப்விபி, வாட் இஸ் எஃப்விபி? ஃபாஸ்டிடியஸ் வாஸ்குலார் பாக்டீரியா. ஸோ இந்த இடத்துல ஃபாஸ்டிடியஸ் அப்படிங்கிற வேர்டுக்கு என்ன அர்த்தம்னா, ஃபாஸ்டிடியஸ் மீன்ஸ் ஒரு குறிப்பிட்டன்னு அர்த்தம். தமிழில் ஒரு நேரடி மீனிங் சொன்னால் குறிப்பிட்ட, ஓகேவா? ஃபாஸ்டிடியஸ் வாஸ்குலார் மீன்ஸ் பாக்டீரியம் இஸ் ஃபாஸ்டிடியஸ் டு பர்டிகுலர் டிஷ்யூஸ், ஃபாஸ்டிடியஸ் டு பர்டிகுலர் பிளான்ட். ஃபாஸ்டிடியஸ் மீன்ஸ் லைக் சம் ஆஃப் தி பீப்புள் லைக் ஒன்லி லைக் மட்டன், சம் ஆஃப் தி பீப்புள் ஒன்லி லைக் சிக்கன், இல்லையா? ஒரு சிலர் மட்டன் மட்டும் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் சிக்கன் மட்டும் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பேத்தஜன்லேயும் சம் ஆஃப் தி பேத்தஜன்ஸ் ஒன்லி ப்ரெசன்ட் இன் ஃப்ளோயம் வெசிக்கல்ஸ், ஆர் சம் ஆஃப் தி பேத்தஜன்ஸ் ஒன்லி ப்ரெசன்ட் இன் ஜைலம் வெசிக்கல்ஸ். ஸோ ஃப்ளோயத்தில் ப்ரெசென்ட் ஆகிருக்கிறது என்னன்னு சொல்லுவோம், ஃப்ளோயம் ஃபாஸ்டிடியோஸ் வாஸ்குலார் பாக்டீரியா. ஸோ தட் ஸோ ஃபஸ்ட்டு ஃபாஸ்டிடியஸ் வாஸ்குலர் பாக்டீரியா இஸ் ஜைலெல்லா ஃபாஸ்டிடியோசா. டேவிஸ் இன் 1978 வாஸ் ஃபஸ்ட் டு ஐசோலேட் தி பாக்டீரியம் தட் காஸ் பியர்ஸ் டிசீஸ் ஆஃப் கிரேப், ஓகேவா? ஸோ இட் வில் கிவ்ஸ் தி பியர்ஸ் சிம்டம். ஸோ என்டமாலஜி நீங்கள் படிப்பீங்க, பியர்ஸ் சிம்டம்னா என்னன்ட்டு. இட் வில் கிவ்ஸ் தி பியர்ஸ் சிம்டம், உறிஞ்சிருது, சரியா? ஒரு ஒரு பிளான்ட்லேருந்து நியூட்ரியன்ட் மட்டும் உறிஞ்சிட்டா எப்படி இருக்கும், அந்த இடத்துல கலர் டிஸ்கலரேஷன் ப்ரொடியூஸ் பண்ணும் இல்லையா? ஸோ லைக் தட் கிரேப் வைன் பியர்ஸ் டிசீஸ் காஸ்ட் பை ஜைலெல்லா ஃபாஸ்டிடியோஸா, இட் இஸ் ஏ ஃபாஸ்டிடியஸ் வாஸ்குலார் பாக்டீரியம். திஸ் பாக்டீரியம் வாஸ் நவுன் இயர்லியர் ஆன் அஸ் ரிக்கெட்ஸியா லைக் ஆர்கனிசம், பட் இஸ் நவு ரெஃபர்ட் அஸ் ஏ ஃபாஸ்டிடியஸ் கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா, ஓகேவா? கிராம் நெகட்டிவ் ஜைலம் லிமிட்டெட் பாக்டீரியா. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜைலெல்லா ஃபாஸ்டிடியோஸா ஒன்லி ப்ரெசன்ட் இன் ஜைலம் டிஷ்யூஸ், சரியா? ஜைலத்தில் மட்டும் இருக்கும். தென் இட் இஸ் நாட் ரிலேட்டட் டு ரிக்கெட்ஸியா, இது வந்து ரிக்கெட்ஸியா கூட ரிலேட் ஆனது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. தென் தி ஃப்ளோயம் லிமிட்டெட் ஃபாஸ்டிடியோஸ் வாஸ்குலார் பாக்டீரியா வேர் ஃபஸ்ட் அப்சர்வ்ட் இன் 1972. ஸோ சைலத்தில் இருக்கிற மாதிரியே ஃப்ளோயத்தில் இன்னொரு பாக்டீரியா இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, வின்சோர் அண்ட் பிளாக், சரியா? ஸோ வெயின்லிங் இன் 1932 வாஸ் தி ஃபஸ்ட் டு யூஸ் நோன் ஆன்டிபயோட்டிக் ப்ரொடியூசிங் ஆன்டகோனிஸ்ட் இன் பிளான்ட் டிசீஸ் கண்ட்ரோல். ஸோ பயாலஜிக்கல் கண்ட்ரோலுக்கு ஒரு லிவிங் ஆர்கானிசம் ஆன்டகோனிஸ்ட், ஸோ தி லிவிங் ஆர்கானிசம் விச் கண்ட்ரோல் தி பேத்தஜன் இஸ் கால்ட் அஸ் ஆன்டகோனிஸ்ட், சரியா? எந்த ஒரு பேத்தஜன், எந்த ஒரு லிவிங் ஆர்கானிசம் பேத்தஜனை கண்ட்ரோல் பண்ணுதோ தட் இஸ் கால்ட் அஸ் ஆன்டகோனிஸ்ட். ஸோ இட் வில் ப்ரொடியூஸ் ஆன்டிபயோட்டிக், இல்லையா? ஆன்டிபயோட்டிக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி தான் அது வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க, சரியா? ஸோ இன் ரிப்போர்ட்டிங் பேராஸ்டிசம் அண்ட் ஆன்டகோனிசம் ஆஃப் ட்ரைகோடர்மா விரிடி டு ரைசக்டோனியா சொலானி. இதை வந்து நமக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னா, ட்ரைகோடர்மா விரிடி இஸ் ஏ ஆன்டகோனிஸ்ட், ரைசக்டோனியா சொலானி இஸ் ஏ பேத்தோஜன். ஸோ ரைசக்டோனியா சொலானி காஸ் டிசீஸ் இன் பிளான்ட்ஸ், ட்ரைகோடர்மா விரிடி கண்ட்ரோல் தி ரைசக்டோனியா சொலானி. ஸோ இங்கே வந்து ரைசக்டோனியா சொலானி இஸ் ஏ மவுஸ், அதாவது வந்து எலி, சரியா? ட்ரைகோடர்மா விரிடி இஸ் ஏ கேட், பூனை, சரியா? பூனையை வந்து நம்ம என்ன வச்சுக்கலாம், ஆன்டகோனிஸ்ட். கேட் இஸ் யூ கேன் கன்சிடர் அஸ் ஆன்டகோனிஸ்ட் இஸ் ஏ கேட். பேத்தஜன் இஸ் ஏ ராட், ஓகேவா? ரேட்டா, சாரி, மவுஸ், சரியா? ராட்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ தி ஃபஸ்ட் கமர்ஷியலி சக்ஸஸ்ஃபுல் அப்ளிகேஷன் ஆஃப் பயாலஜிக்கல் கண்ட்ரோல் பை பிட்டிங் அன் ஆர்கானிசம் அகேன்ஸ்ட் ஏ பிளான்ட் பேத்தோஜன் வாஸ் டன் பை நியூ அண்ட் கேர் இன் 1972, இன் விச் தி டிப்டு சீட்லிங்ஸ் ஆஃப் பீச் இன் டு செல் சஸ்பென்ஷன்ஸ் ஆஃப்
Agrobacterium, Radiobacter to control. So biological control of first successful of pannadhu edhilen suspension la okay va to control the crown gall disease of apple. So this is about history of plant pathology. இதுல வந்து ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் வந்து பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா எயின்ஸ்வர்த் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஃபஞ்சை. ஸோ ஃபஞ்சையில் வந்து எயின்ஸ்வர்த் தான் கிளாஸிஃபை பண்ணார் ஃபஞ்சையை லாஸ்ட்டாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பெட்ரி பெட்ரி இன்ட்ரடியூஸ் தி பெட்ரி டிசஸ். ஸோ நம்ம வந்து அது என்னது பேத்தோஜன் வளர்க்குறதுக்கு ஒரு வெசல் வேணும் இல்லையா, அந்த வெசலை வந்து கண்டுபிடிச்சது பெட்ரிங்கிறவர் தான். அதனால் அவர் பேரே வச்சுட்டாங்க பெட்ரி டிஸ். சரியா, அந்த பெட்ரி டிஸ்லாம் நமக்கு லேபில் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, இதனால் வந்தவருக்கு நான் காட்டுறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கெட்டில்சன்ஸ் கெட்டில்சன் டிஸ்கவர் தி கேப்டான். கேப்டான் இஸ் ஏ கெமிக்கல் சி ட்ரீட்மெண்ட் கெமிக்கல். ஓகேவா, சி ட்ரீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற கெமிக்கல் அது. ஸோ இட் இஸ் கால்டஸ் கெட்டில்சன்ஸ் கில்லர். ஸோ பேத்தோஜனை கில் பண்ணுறதால திஸ் கேப்டான் இஸ் கால்டஸ் கெட்டில்சன்ஸ் கில்லர். ஒரு பாயிண்ட் ஃபைவ் உங்களுக்கு கண்டிப்பாக வரும், கெட்டில்சன்ஸ் கில்லர். ஆர்ஹெச் பிஃபின் இன்ஹெரிட்டன்ஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் இன் பிளான்ஸ். ஹி ப்ரப்போஸ் வித் தி தியரி அபவுட் இன்ஹெரிட்டன்ஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் இன் பிளான்ஸ். ஸோ வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து பரம்பரை பரம்பரையாக நமக்கு வந்து இன்ஹெரிட்டன்ஸ் இதாகிட்டே இருக்கும் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னவர் வந்து ஆர்ஹெச் பிஃபின். 1917 ட்வர்ட் அண்ட் டி ஹெரில் டிஸ்கவர்டு பாக்டீரியோஃபேஜஸ். ஸோ பாக்டீரியோஃபேஜ் இஸ் ஏ வைரஸ் விச் இன்ஃபெக்ட் தி பாக்டீரியா. சரியா, ஸோ பாக்டீரியாவை இன்ஃபெக்ட் பண்ணுற வைரஸ் இஸ் கால்ட் அஸ் பாக்டீரியோஃபேஜ். சரியா, பாக்டீரியோஃபேஜஸ் ஆர் விச் தி பாக்டீரியா. ஓகேவா, 1929 மெக்கின்னே கிராஸ் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சாரு. கிராஸ் ப்ரொடெக்ஷன் என்னென்னு நம்ம கிளாஸில் பார்ப்போம். 1971 டெய்னர் ஃபவுண்ட் அவுட் வைராய்டு. வைராய்டு இஸ் ஏ நேக்கடு வைரஸ். இட் காஸ் தி பொட்டேட்டோ ஸ்பிண்டில் டியூபர் டிசீஸ். பொட்டேட்டோ ஸ்பிண்டில் டியூபர் டிசீஸ் இஸ் ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் வைராய்டு டிசீஸ். ஊட்டியில் கூட இருக்குது. சரியா, நெக்ஸ்ட் இஸ் 1972 வின்சர் அண்ட் பிளாக் ஃபவுண்ட் ஃபேஸ்டிடியஸ் வேஸ்குலர் பாக்டீரியா எஃப்இபி. நெக்ஸ்ட்டு கேசி மேத்தா ஃபாதர் ஆஃப் இந்தியன் சீரியல் ரெஸ்ட். ஸோ இந்தியாவில் இருக்க சீரியல் ரெஸ்ட்டுக்கு லைஃப் சைக்கிள் கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேசி மேத்தா. இதை நீங்கள் மறக்கக்கூடாது, பாயிண்ட் ஃபைவ்ல வரும். கேசி மேத்தா ஃபாதர் ஆஃப் இந்தியன் சீரியல் ரெஸ்ட். ஸோ ஆல் ஓவராகவே பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரி வந்து யூ சுட் தரவுலி ஸ்டடி தி ஹிஸ்ட்ரி டு நோ அபவுட் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பிளான் பேத்தாலஜி. ஸோ ஹிஸ்ட்ரி எதுக்காக நம்ம படிக்கிறோன்னா ஒரு ஒரு சப்ஜெக்டுடைய சிவியாரிட்டி ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த சப்ஜெக்டை பற்றின ஹிஸ்ட்ரி தெரிஞ்சு வச்சுருக்கணும். யூ சுட் நோ அபவுட் தி ஹிஸ்ட்ரி ஆஃப் பர்டிகுலர் சப்ஜெக்ட் டு நோ தி இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் தட் சப்ஜெக்ட். ஸோ பிபி முன்கர் ஸ்டார்டட் இந்தியன் பைட்டோபேத்தாலஜி ஜேர்னல். ஸோ அது வந்து ஆல்ரெடி நம்ம இதில் பார்த்தோம். சரியா, ஸோ ஸ்டடி வெல் அபவுட் ஹிஸ்ட்ரி ஆஃப் பிளான் பேத்தாலஜி and also comment in comment box about உங்களுக்கு வேறு ஏதாவது விதமாக ஃபுல்லாக இங்கிலீஷில் வேணுமா இல்லை ஃபுல்லாக தமிழில் வேணுமா அந்த மாதிரி ஏதாவது ஒரு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டீச்சிங்கை மாற்றிக்கலாம். சரியா, திஸ் இஸ் யுவர் ஃபஸ்ட் கிளாஸ், தட்ஸ் வை ஐ எம் ஆஸ்கிங் அபவுட் டீச்சிங் மெத்தட். ஓகே, ஸோ திஸ் ஆர் ஆல் தி ரெஃபரன்ஸ் ஐ ஹவ் டேக்கன் தி informations from these references. Okay, wow. So thank you.